ஹாய் டியர்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம ஒரு vlog பார்க்க போகிறோம். இந்த vlogல நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போ நம்ம வீட்டுக்கு கெஸ்ட் இன்வைட் பண்ணியிருந்தோன்னா அவங்களுக்கு தேவையான ஃபுட் ப்ரிப்ரேஷன்ஸ் எல்லாம் எப்படி பண்ணுறோம், அதுக்கான டைம் மேனேஜ்மெண்ட் எப்படி பண்ணுறேன், அப்புறம் என்னெல்லாம் ஃபுட்ஸ் வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறோம், அதை பற்றி தான் இன்றைக்கி உங்களோட நான் ஷேர் பண்ண போகிறேன். இன்றைக்கி நமக்கு வரப்போகிற கெஸ்ட்டு என்னோட சிஸ்டர் இன்லாவோட டாட்டர், அவளோட ஹஸ்பண்டு, அப்புறம் அவளோட ஃபாதர் இன்லா அண்டு பிரதர் இன்லா. இவங்க 4 பேர் தான் நம்ம இன்வைட் பண்ணியிருக்கோம். என்னோடய சிஸ்டர் இன்லாவோட டாக்டர் வந்து எர்ணாகுளமில் ஒர்க் பண்ணுறா. அவளோட ஹஸ்பண்டும் அங்கே தான் ஒர்க் பண்ணுறாங்க. லாக்டவுனில் வந்து ஊருக்கு வர முடியாமல் ஒரு 6 months மேலே அங்கே லாக் ஆகிட்டாங்க. இப்போ கொஞ்சம் ஃப்ரீ ஆனதுனால ஊருக்கு வந்திருக்காங்க. அவங்கள தான் இன்றைக்கி நாங்கள் இன்வைட் பண்ணியிருக்கோம். ஸோ அவங்களுக்கு என்னெல்லாம் ஃபுட்டு நான் இன்றைக்கி ப்ரிப்பேர் பண்ணுறேங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலாக இன்றைக்கி சண்டே. இன்றைக்கி எனக்கு ஒரு கேக் ஆர்டரும் இருந்துச்சு. நான் ப்ரீவியஸ் டே வந்து கேக்கெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி ஃப்ரிட்ஜில் செட் பண்ண வச்சுட்டேன். இப்போ மார்னிங் எழுந்ததும் ஃபஸ்ட்டு டீ போட்டு குடிச்சிட்டு கேக்கை வந்து ஃப்ரிட்ஜ்லேருந்து வெளியில் எடுத்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு பேக்கிங் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதை பேக்கிங் பண்ணி முடிச்சிட்டோன்னா அவங்க கஸ்டமர் வரும்போது நமக்கு கொடுத்துடலாம். ஸோ அந்த வேலை ஃபஸ்ட்டு பண்ணியாச்சு. லன்ச் டைமுக்கு தான் நம்ம கெஸ்ட்டு வரதா சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் வந்து சிக்கன் பிரியாணி பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணேன். ஸோ அதுக்காக ஜாம் ப்ரிப்ரேஷன் ஃபஸ்ட்டு பண்ணிடலாம் அப்படின்ட்டு தக்காளியும் பைனாப்பிளும் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து மிக்சியில் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு அதை ஒரு பாத்திரத்தில் அடுப்பில் வச்சு வேக வச்சாச்சு. ஏன்னா இது கொஞ்சம் டைம் எடுக்கக்கூடிய வேலை. ஸோ இதை வந்து ஒரு அடுப்பில் மாற்றி நம்ம வச்சுட்டு ரிமைனிங் ஒர்க் எல்லாமே ஃபாஸ்ட்டாக பண்ணிடலாம். சரியாக மார்னிங் 7 o'clock என்னோடய ப்ரிப்ரேஷன் நான் தொடங்கியாச்சு. சைனா கிராஸ் புட்டிங் பண்ணுறதுக்காக கொஞ்சம் சைனா கிராஸ் சோக் பண்ண வச்சுருக்கேன். இப்போ கோகோனட் மில்க் எடுக்கிறதுக்காக அதுக்கான கோகோனட் கிரேட் பண்ணி அந்த மில்க்கையும் நம்ம எடுத்தாச்சு. இப்போ சைனா கிராஸும் நல்லா சோக் ஆகிடுச்சு. இப்போ ஜாம் வந்து நல்லா கொதிச்சிட்ருக்கு. அதை வேறு ஒரு அடுப்பில் மாற்றிட்டு இப்போ வந்து சைனா கிராஸை வந்து நம்ம குக் பண்ண வைக்க போகிறேன். இது ரொம்ப ஃபாஸ்ட்டாக பண்ணக்கூடிய ஒரு புட்டிங் ரெசிபி தான். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதோட ரெசிபி ஜாம் ரெசிபி எல்லாமே ஆல்ரெடி நான் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதனால் இதில் டீட்டெயில்டாக நான் எதுவுமே சொல்லலை. எப்படி டைம் மேனேஜ் பண்ணுறது அப்படிங்கிறத மட்டும்தான் நான் இதில் ஷேர் பண்ணுறேன். நம்ம ஜாகரி சைனா கிராஸ் புட்டிங் தான் பண்ண போகிறோம். சைனா கிராஸில் நிறைய வெரைட்டிஸ் நம்ம பண்ண முடியும். 4-5 ரெசிபீஸ் நான் வந்து என்னோடய புட்டிங் ப்ளேலிஸ்ட்டில் நீங்கள் பார்த்தா தெரியும். அதெல்லாம் செக் பண்ணி பாருங்கள். இப்போ இதுக்கு தேவையான ஜாகரி ஒரு அடுப்பில் நான் மெல்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இந்த ஸ்டவ்வில் வந்து 3 அடுப்பு இருக்குது. ஒன்றில் வந்து ஜாம் ஆல்ரெடி குக் ஆகிட்டுருக்கு. இப்போ நம்ம ஜாகரி நல்லா மெல்ட் ஆகிடுச்சு. சைனா கிராஸும் நல்லா குக் ஆகியாச்சு. இப்போ அதையும் சேர்த்துட்டு இது கொஞ்சம் பாயில் ஆனதும் நம்ம எடுத்து வச்சுருந்தா கோகோனட் மில்க்கையும் ஆட் பண்ணணும். கோகோனட் மில்க் சேர்த்துட்டு நம்ம அதிகமாக கொதிக்க விட வேண்டாம். லைட்டாக பபிள்ஸ் வர ஆரம்பித்ததும் நம்ம சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். ஆல்ரெடி டீட்டெயில்டாக வந்து நான் வீடியோ போட்டிருக்கேன். ஸோ இப்போ நம்மளோட சைனா கிராஸ் புட்டிங்கும் ஃபாஸ்ட்டாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை 2 பிளேட்டில் நம்ம மாற்றி செட் பண்ண வைக்கலாம். ஓரளவுக்கு சூடாகினதும் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சா போதும். 2 hours இது செட் ஆயிரும். ஸோ அதனால் ரொம்ப டைம் எடுத்து பண்ணணும்னு இல்லை. இன்ஸ்டண்ட்டாக நம்ம கெஸ்ட் எல்லாம் வந்தாலும் ஃபாஸ்ட்டாக பண்ணக்கூடிய ஒரு புட்டிங் தான் இது. இதில் இருக்கிற பபிள்ஸ் எல்லாம் அப்படி ஸ்பூன் வச்சு நம்ம ப்ரெஸ் பண்ணி விட்டால் போதும், நல்லா ஃப்ளாட்டாக கிடைக்கும். இப்போ நம்ம ஜாம் வச்சுருந்தது நல்லா திக்காயிடுச்சு. இந்த டைமில் நம்ம வந்து இதுக்கு தேவையான சுகர் ஆட் பண்ணி கொடுக்கலாம். சுகர் சேர்த்ததும் திரும்பவும் இது வந்து வாட்டர் ரிலீஸ் பண்ணும். ஸோ இது திரும்பவும் நமக்கு திக்காகணும். அது எப்படி பண்ணணுங்கிறத நான் பைனாப்பிள் ஜாம் ரெசிப்பியில் டீட்டெயில்டாக போட்டிருந்தேன். அதே மெத்தட் தான் இதுக்கும் நான் ஃபாலோ பண்ணுறேன். இந்த டைமில் நான் என்ன நினச்சேன்னா, ஈவினிங் வந்து டீ டைம் ஸ்நாக்காட்டு சிக்கன் பப்ஸ் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு அதுக்கான பேஸ்ட்ரி ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஆக்சுவலாக அவங்க வந்து ஈவினிங் டீக்கு வந்து இருக்கலை, டைம் இல்லை, அவசரமாக போகணுன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. இருந்தாலும் இந்த பேஸ்ட்ரி வந்து நான் இந்த டைமில் ரெடி பண்ணதுனால தான் நான் அவங்களோட இதையும் நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ டோ ரெடி ஆயாச்சு. இதுக்கு தேவையான நான் பட்டரும் டால்டா ரெண்டுமே ஈக்குவல் குவான்டிட்டியில் தான் நான் இதில் வந்து ஆட் பண்ணி இந்த பேஸ்ட்ரி ரெடி பண்ணுறேன். ஆல்ரெடி நான் பஃப் பேஸ்ட்ரி எப்படி பண்ணுறதுங்கிறத எக் பப்ஸ் ரெசிப்பியில் வந்து டீட்டெயில்டாக அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். இப்போ நான் எல்லா பஃப் பேஸ்ட்ரி ரெடி பண்ணி இந்த மாதிரி பட்டர் பேப்பரில் லைன் பண்ணி ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி ஃபஸ்ட் நான் ஃப்ரிட்ஜில் தான் வச்சுருந்தேன். இப்போ இவங்க வந்து இருக்காதனால நான் அன்றைக்கி ப்ரிப்பேர் பண்ணலை. அதை ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணியாச்சு. 2 or 3 days கழித்து பண்ணலாம் அப்படின்னு விட்டுட்டேன். இப்போ நம்மளோட ஜாமில் வந்து செர்ரிஸ் ஆட் பண்ணி கொடுத்தாச்சு. இப்போ நல்லா திக்காகி நல்லா ஷைனிங்காக க்ளோஸியாக வந்திருக்கு. இந்த டைமில் வந்து ரோஸ் வாட்டர் கொஞ்சமாக ஆட் பண்ணி கொடுத்துருக்கேன். இப்போ நம்ம இதில் வந்து கேஷ்யூஸ் அண்ட் ரைசின்ஸ் வந்து கீழே ஃப்ரை பண்ணி இதில் சேர்க்க போகிறோம்.
இப்போ நம்மளோட ஜாமும் நம்ம ரெடி பண்ணியாச்சு. இப்போ டைம் வந்து கரெக்டாக 9:30 ஆகுது. அப்போ மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணணும். அதுக்காக நான் வந்து சாம்பார் அண்டு தோசை தான் ப்ரிப்பேர் பண்ணுறேன். இந்த டைமில் சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. சீசனிங் மட்டும்தான் பண்ணணும். அதுக்காக ஒரு பேன் வந்து அடுப்பில் வச்சுருக்கேன். அதில் ஆயில் சேர்த்தாச்சு. அப்போ சீசனிங் இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே அதில் சேர்த்துட்டு அதையும் சீசனிங் பண்ணி சாம்பாரில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நம்மளோட பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. சரியாக 10:30க்கெல்லாம் நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட் முடித்தாச்சு. பிரியாணிக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே இனி தான் ரெடி பண்ணணும். இந்த டைமில் சிக்கன் வந்து உமா க்ளீன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதை கொஞ்சமாக நான் வந்து ஃப்ரைட் ரோஸ்ட் பண்ணுறதுக்காக எடுத்திருக்கேன். இது 2 kg அளவு வரும். இதில் வந்து இதுக்கு தேவையான மேரினேஷன் இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே நான் ஆட் பண்ணுறேன். இதில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவு ஜிஞ்சர் பேஸ்ட்டு, 2 டேபிள் ஸ்பூன் கார்லிக் பேஸ்ட்டு, 1.5 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா பவுடர், சில்லி பவுடர் ஒரு 3 டேபிள் ஸ்பூன், அப்புறம் வந்து ஃபெனல் பவுடர் 1.5 டேபிள் ஸ்பூன், கூடவே 2 டீஸ்பூன் உப்பு, அப்புறமா தயிர் ஒரு 1/4 கப் அளவு தயிர் சேர்க்குறோம். கூடவே 1 டீஸ்பூன் பெப்பர் பவுடர், 4 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் இதெல்லாமே சேர்த்து இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி மேரினேட் பண்ணி வைக்கலாம். இது வந்து லாஸ்ட்டாக தான் நம்ம இந்த வந்து ஃப்ரை பண்ண போகிறோம். ஸோ அது வரைக்கும் இது நல்லா மேரினேட் ஆகி சிக்கன் எல்லாமே நல்லா ஊறி இருக்கும். கொஞ்சம் கருவேப்பிலையும் கூட சேர்த்துட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி அப்படி க்ளோஸ் பண்ணி மாற்றி வச்சிடலாம். ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு இல்லை, வெளியில் இருந்தாலும் ப்ராப்ளம் இல்லை. நெக்ஸ்ட் நம்ம பண்ண போகிறது பிரியாணிக்கு தேவையான அரிசி நம்ம வந்து நல்லா வாஷ் பண்ணி ஊற வைக்கலாம். 1 kg அளவு பாஸ்மதி ரைஸு. இப்போ சிக்கன் கறி பண்ணுறதுக்காக 2.5 kg அளவு வரும் சிக்கனு. இதில் வந்து இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே சேர்த்து நான் ஒரு பெரிய வெசலில் வந்து எல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் இதை குக்கரில் சேர்த்து வச்சுருக்கேன். சிக்கன் பிரியாணி ரெசிபி ஆல்ரெடி நம்ம டீட்டெயில்டாக போட்டிருக்கோம். அதே மெத்தடில் தான் நான் இதுவும் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் நான் டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணலை. இப்போ கறி ரெடி பண்ணுறதுக்காக நம்ம குக்கரில் வச்சாச்சு. இந்த டைமில் ரைஸ் வந்து குக் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம ஆனியன் வந்து ஃப்ரை பண்ணி எடுக்கணும். ஹோல் ஸ்பைசஸ் ஆனியன் எல்லாமே நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு அப்புறம் வந்து கேஷ்யூஸ் ரைசின்ஸ் ஃப்ரை பண்ணி எடுக்கணும். அதெல்லாம் மாற்றி வச்சதுக்கப்புறம் நம்ம ரைஸை வந்து குக் பண்ண வைக்கலாம். இந்த 1:2 ரேஷியோவில் தான் நம்ம இதில் வாட்டர் ஆட் பண்ணுவோம். நான் டீட்டெயில்டாக அது காட்டலை. இப்போ வந்து சிக்கனை வந்து குக் ஆனதும் நான் இந்த மாதிரி பெரிய பேனில் மாற்றி தான் மசாலா எல்லாம் போட்டு ரெடி பண்ணேன். இப்போ நமக்கு வந்து தம் போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நான் தம் போடுறத தான் காட்டுறேன். இதில் கொஞ்சம் கரம் மசாலா, மல்லி புதினா, அப்புறம் வந்து ஃப்ரைடு ஆனியன்ஸ் எல்லாமே சேர்த்துருக்கோம். மேலே வந்து ஃபஸ்ட் லேயர் ரைஸ் ஆட் பண்ணுறோம். ஆல்ரெடி தம் போடுறது எல்லாமே நான் டீட்டெயில்டாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். என்னோடய பிரியாணி ரெசிபீஸில் நீங்கள் வந்து செக் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் நான் பண்ண ஒர்க்கு மட்டும்தான் நான் உங்களுக்கு டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இதில் வந்து மற்றவங்களோட ஒர்க்கும் உண்டு, உமாவோட ஹெல்ப் உண்டு. அப்புறம் வந்து ஹஸ்பண்ட் வந்து ஆனியன் சாப் பண்ணுறது, வெஜ்ஜீஸ் கட் பண்ணுறது எல்லாமே அவங்க தான் பண்ணி கொடுத்தாங்க. அப்புறம் சாலட் ப்ரிப்ரேஷன், க்ளீனிங், வாஷிங் எல்லாருமே எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. இந்த டைமில் வந்து பசங்க தான் வீடு க்ளீன் பண்ணது. ஸோ அவங்களே நான் இதில் கண்டிப்பாக சொல்லணும். எல்லாருமே சேர்ந்து ஒர்க் பண்ணும்போது நமக்கு அது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அப்புறம் குக்கிங் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயந்தான். நம்ம அதை என்ஜாய் பண்ணி பண்ணோன்னா அதில் எந்த கஷ்டமே நமக்கு தெரியாது. இப்போ ரைஸ் தம் போட வச்சாச்சு. இது 20 minutes தம் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம சர்வ் பண்ணக்கூடிய டைமில் ஓப்பன் பண்ணால் போதும். இந்த டைமில் நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருந்த சிக்கனை நான் வந்து ஃப்ரை பண்ணுறேன். இந்த டைம் மேனேஜ்மெண்ட் இப்படி பண்ணும்போது நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஒரு டென்ஷன் இல்லாமல் குக் பண்ணுறதுக்கும் நல்ல வசதியாக இருக்கும். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு என்னெல்லாம் ப்ரிப்பேர் பண்ண போகிறோங்கிறத ப்ரீவியஸ் டே ஒரு பிளான் வச்சுருந்தோன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம டைம் அட்ஜஸ்ட் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணலாம். அப்புறம் மெயினாக என்னென்னா இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே நம்ம வந்து ப்ரீவியஸ் டே எல்லாமே ரெடி பண்ணி வச்சிடணும். அந்த டைமில் ஷாப்பில் போய் வாங்குறதுனா கஷ்டம். நான் இப்போ சிக்கன் மட்டும்தான் இன்றைக்கி நான் வாங்கியிருக்கேன். மற்றபடி தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் ப்ரீவியஸ் டேயே நான் வாங்கி ரெடி பண்ணி வச்சாச்சு. முடிஞ்சால் நம்ம ஜாம் எல்லாமே ப்ரீவியஸ் டே ப்ரிப்பேர் பண்ணி வைக்கலாம். எனக்கு ப்ரீவியஸ் டே வேறு வேலைகள் இருந்தது. ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி ஒரு கேக் ஆர்டர், அப்புறம் வந்து ஒரு சாக்லேட் மில்க் கேக் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன். அதுவும் நம்ம கெஸ்ட்டுக்காக தான். கூடவே நான் வந்து ப்ளூபெர்ரி ஃப்ளேவரில் ஐஸ்கிரீமும் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்தேன். ஹோம்மேட் ஐஸ்கிரீமு. இதெல்லாம் வந்து ப்ரீவியஸ் டே நான் வந்து ரெடி பண்ணி வச்சது. இப்போ சிக்கன் எல்லாமே ஃப்ரை பண்ணியாச்சு. ஒரு சாஸ் பேனில் நான் ரோஸ்ட் பண்ணுறதுக்காக அந்த ஃப்ரை பண்ண யூஸ் பண்ண ஆயில் தான் எடுத்திருக்கேன். அதில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் ஜிஞ்சர் பேஸ்ட்டு, 1 டேபிள் ஸ்பூன் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணுறோம். இதோட ஒரு 3 பெரிய வெங்காயம் சாப் பண்ணது. ரொம்ப ஃபைனாக சாப் பண்ணுங்கிற அவசியம் இல்லை, கொஞ்சம் பெரிய பீசஸாக இருந்தாலும் பரவாயில்ல.
இது நல்லா டிரான்ஸ்லூசன்ட் ஆகிறது வரைக்கும் நம்ம குக் பண்ணணும். நார்மல் ஃப்ரை சாப்பிட்றதை விட இந்த மாதிரி ஒரு ரோஸ்ட் பண்ணும்போது இதோட ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் இன்னும் நல்லா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஒரு சிக்கன் ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அதனால தான் நான் இந்த ரெசிபி மட்டும் டீட்டெயில்டாக போட்டிருக்கேன். இதில் வந்து 3 பச்சை மிளகு லைட்டாக கீறி அதை சேர்த்துருக்கோம். இல்லை 2 பெரிய தக்காளி சாப் பண்ணது அதையும் சேர்த்து நல்லா வதக்கலாம். இந்த ஃப்ளேம் வந்து ஹையில் வச்சு தான் நம்ம கம்ப்ளீட்டாக பண்ண போகிறோம். இதில் கருவேப்பிலை ஆட் பண்ணி கொடுக்கலாம். இதில் வந்து கொஞ்சமாக கேரட் அண்டு கேப்சிகம் அதுவும் சேர்த்து இது ஓரளவு நல்லா வதங்கட்டும். ஹை ஃப்ளேமில் 2-3 மினிட்ஸ் நல்லா வதங்கினாலே போதும். இது ஃபாஸ்ட்டாக ரெடி பண்ணக்கூடிய ஒரு ரெசிபி தான். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்து கொடுக்கலாம். இப்போ இதில் 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா பவுடர் சேர்த்துருக்கோம். கூடவே ஒரு 1.5 டீஸ்பூன் அளவு சில்லி பவுடர் ஆட் பண்ணலாம். ஆல்ரெடி நம்ம வந்து ஃப்ரை பண்ண சிக்கன்லேயே எல்லா இதுவும் இருக்கும், சால்ட்டு மசாலா எல்லாமே. ஸோ அதனால் இதில் வந்து அதிகமாக நம்ம வந்து மசாலா எதுவும் ஆட் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. இப்போ இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு சோயா சாஸு, 3 அல்லது 4 டேபிள் ஸ்பூன் அளவு டொமேட்டோ கெச்சப் அல்லது டொமேட்டோ சாஸ் ஆட் பண்ணலாம். இப்போ நான் இது வந்து ஹோம்மேட் டொமேட்டோ கெச்சப் தான், ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தது. ஹோம்மேட் டொமேட்டோ கெச்சப் எப்படி பண்ணுறதுங்கிற வீடியோவும் நம்ம சேனலில் போட்டிருக்கோம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஃப்ரை பண்ண சிக்கன் பீசஸ் ஆட் பண்ணி கொடுக்கலாம். இந்த மசாலா எல்லாமே சிக்கனில் நல்லா கோட் ஆகணும். ஸோ நம்ம வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா ஸ்டிர் பண்ணி கொடுக்கணும். ஒரு 2-3 மினிட்ஸ் நல்லா ஸ்டிர் பண்ணாலே போதும். இந்த மசாலா எல்லாமே கோட் ஆகி இந்த சிக்கன் வந்து ரொம்ப ஃப்ளேவராக டேஸ்டியாக ஜூஸியாக இருக்கும். இந்த மெத்தடில் நீங்கள் ஒரு வாட்டி சிக்கன் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து சிக்கன் ஃப்ரைட் ரோஸ்ட்டு, ஆயில் ரோஸ்ட்டு அப்படி எது வேணாலும் சொல்லலாம். ரொம்ப டேஸ்டியான ரெசிபி. சப்பாத்தி, பூரி அந்த மாதிரி நம்ம டிஃபன் ஐட்டத்துக்கு கூட இது சைட் டிஷ்ஷாக நம்ம சாப்பிட்லாம். ஃபைனலாக நம்ம வந்து பப்படம் பொரிக்கிறோம். இப்போ எல்லா ப்ரிப்ரேஷனும் ஆல்மோஸ்ட் முடிஞ்சாச்சு. இனி ஒரு ஜூஸ் மட்டும் நம்ம பண்ணணும். நான் வந்து லெமன் மின்ட் ஜூஸ் பண்ணலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணேன். அதுக்காக புதினா, இஞ்சி இது ரெண்டுமே மிக்சியில் வந்து ஃபைன் பியூரியாக அரைச்சி எடுக்கிறோம். அந்த டைமில் பேஷன் ஃப்ரூட் 2-3 இருந்தது. ஸோ அதனால் அதோட ஜூஸை நான் இதில் வந்து மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான வாட்டரும் ஆட் பண்ணி கொடுத்துட்டு சுகர் ஆட் பண்ணலாம். இப்போ இதில் சோக் பண்ணி வச்சுருந்த பேசில் சீட்ஸ் வந்து ஆட் பண்ணி கொடுக்கலாம். கூடவே ஐஸ் க்யூப்ஸும் சேர்த்து நம்மளோட ஜூஸ் ரெடி பண்ணியாச்சு. சரியாக 1 o'clock எல்லாமே நம்மளோட ப்ரிப்ரேஷன் எல்லாம் முடிஞ்சாச்சு. 1:15 எல்லாம் இருக்கும். அந்த டைமில் நம்மளோட கெஸ்ட்டும் நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. இப்போ அவங்களுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஜூஸ் கொடுக்குறோம். இப்போ ஜூஸ் குடிச்சிட்டு கொஞ்சம் நேரம் எல்லாருமே அப்படி பேசிகிட்ருக்காங்க. இந்த டைமில் நான் வந்து ரைஸ் சர்வ் பண்ணுறதுக்கு டைம் ஆயாச்சு. ஸோ எல்லாமே நான் வந்து சர்வ் பண்ணுறதுக்காக பவுல்ஸில் வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சிட்ருக்கேன். என்னோடய சன் வந்து எல்லாமே டேபிளில் கொண்டு அரேஞ்ச் பண்ணி வச்சிட்ருக்கான். நம்மளோட ரைஸ் வந்து நல்லா சூப்பராக வந்திருக்கு. நமக்கு பர்ஃபெக்டாக ஒரு மெத்தடில் பிரியாணி பண்ண வந்துச்சுன்னா அதே மெத்தட் நம்ம ஃபாலோ பண்ணுறது ரொம்ப நல்லது. பிரியாணி நிறைய வெரைட்டிஸான மெத்தடில் பண்ணலாம். ஆனால் இந்த மாதிரி மெத்தட் பண்ணும்போது நமக்கு நோ ஃபெயில் ரெசிபின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ரைஸ் வந்து பர்ஃபெக்டாக வரும். இப்போ ரைஸ் எல்லாமே பிளேட்டில் சர்வ் பண்ணி வச்சாச்சு. இப்போ சிக்கன் ஃப்ரை ரோஸ்ட் எடுத்துருக்கோம். அதையும் ஒரு பவுலில் எடுத்து வச்சுட்டு இப்போ எல்லாமே டேபிளாக நம்ம அரேஞ்ச் பண்ணியாச்சு. இப்போ எல்லோரும் சாப்பிட்டுட்ருக்காங்க. எல்லாருமே லஞ்சு சாப்பிட்டு முடித்ததும் நான் ஐஸ்கிரீம் சர்வ் பண்ணுறதுக்காக பவுலில் எடுத்து வச்சிட்ருக்கேன். இது வந்து வெனிலா ஐஸ்கிரீம் நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு அதில் வந்து ப்ளூபெர்ரி க்ரஷ்ஷு அப்புறம் கொஞ்சம் டுட்டி ஃப்ரூட்டி நட்ஸ் எல்லாமே சேர்த்து மிக்ஸ் பண்ணி நான் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். ப்ரீவியஸ் டே நைட் வந்து இது ஃப்ரீசரில் செட் பண்ணி வச்சது. நல்லா சூப்பராக வந்திருக்கு. ஐஸ்கிரீமே அவங்களுக்கு சர்வ் பண்ணதுக்கப்புறம் வீட்டில் நம்ம வந்து ஆஃப்ரிக்கன் பேர்ட்ஸு, லவ் பேர்ட்ஸு, கோழிங்க எல்லாமே இருக்குது. அதெல்லாமே அவங்க சுற்றி பார்த்துட்டு இப்படி கொஞ்ச நேரம் உட்காந்து பேசி எடுத்துகிட்டு இருந்தாங்க. இதுதான் எங்களோட லவ் பேர்ட்ஸோட கேஜ். இதில் நிறைய பேர்ட்ஸ் இருக்குது. இதை பராமரிக்கிறது, இதுக்கு ஃபுட்டு போடுறது, பார்த்துக்கிறது எல்லாமே என்னோடய பசங்க தான். ஆஃப்ரிக்கன் பேர்ட்ஸும் எல்லாமே அவங்க தான் மெயின்டைன் பண்ணுவாங்க. இது கோழிங்க. இந்த கோழிங்களெல்லாம் வந்து ஒரு 3 monthஸாக தான் நாங்கள் வாங்கி வளர்த்துட்ருக்கோம். இப்போ இதுங்கெல்லாம் முட்டை போட ஆரம்பித்தாச்சு. அப்புறம் கோழி குஞ்சுகளும் நாங்கள் வச்சுருக்கோம் கொஞ்சம்.
இப்போ இந்த லாக்டவுனில் பசங்க எல்லாம் டைம் பாஸ் ஆகாதனால இதில் எல்லாம் தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க தான் இதெல்லாம் வந்து பார்க்குறது, இதுக்கு ஃபீடிங் பண்ணுறது எல்லாமே. ஸோ அவங்களுக்கும் இது ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக இருக்குது. ஃபைனலாக நம்ம கெஸ்ட்டு வந்து போகிறதுக்கு டைம் ஆயாச்சு அப்படின்னாங்க. ஸோ அவங்களுக்காக ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்தேன் சாக்லேட் மில்க் கேக்கு, அதையும் நான் வந்து சர்வ் பண்ணுறேன். இப்போது இந்த கேக் ரெசிபி வந்து நான் இமீடியட்டாக அவங்களுக்காக போஸ்ட் பண்ணுறேன். இது ரொம்ப டெலிஷியஸான சூப்பர் டேஸ்டி கேக்கு. இப்போ இதே நம்ம ஸ்லைஸ் பண்ணி சர்வ் பண்ணிடலாம். இந்த டைமில் வந்து நம்ம இது 3 மில்க் கேக் தான். கிளாசிக் வெர்ஷன் வந்து ஆல்ரெடி நம்ம போஸ்ட் பண்ணியிருக்கோம். இது சாக்லேட் ஃப்ளேவரு. சர்வ் பண்ணும்போதும் இது மேலே இந்த மில்கில் வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு நம்ம சர்வ் பண்ணும்போது இது ரொம்ப மவுத் மெல்ட்டிங்காக இருக்கும். ஸோ இது சாப்பிட்டதும் அவங்க கிளம்பிட்டாங்க. 4 o'clock இருக்கும், அவங்க வந்து கிளம்பியாச்சு. இவ்வளோதான் நம்மளோட விலாகு. இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்குமே கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.